அது கேட்டு கொம்பருவைய கயவாய் ஞானம் பெற்றது பறவையாகி பிறந்ததும் பிறவும் தேற்றம் உற்றது நாம் ஜன்மம் ஒழிப்பதற்கு அறவோன் இங்கன் சுற்றதே உறுதி என்று துணிவு கொண்டு எழுந்தது அன்றே ஆய்மலர் காண நீங்கி ஆடக மாடக்கூடல் ஓய் மலர் கனக கஞ்ச புண்ணிய புனல் தோய்ந்து ஆம்பல் வாய் மலர் கயல் உன் கண்ணால் மணாளனை வளம் செய்து அன்பில் ஒய் மலர் கலால் கடல் இனானை அகத்தினால் தொழுது அர்ச்சித்தே இன்னனம் வைகள் கழிந்த விண்ணெம்பிராட்டி தம்மமர் காதலானை தாழ்ந்து எதிர்நோக்கிய என கயவாய் செய்யும் செயல் இதன் வரவு யாது என்ன முன்னவன் அதன் தன் செய்தி வரவு எழாம் முறையாள் ஒரு கூறாம் பத்திமே நியமம் பூண்ட பறவை மேல் கருணை நாட்டம் வைத்து இமையாத முக்கன்மறை முதல் ஒரு செய் கன்று நித்திய நிலைமை நல்கி நேர்ந்தவன் கூற்றை காய்ந்த சத்திய ஞானம் மிருத்திஞ்சயத்தினை உபதேசித்தான் உமையற்றம் உரைத்த மந்திரம் செய்விடுத்தலும் சிற்றுணர்ச்சி போய் பவம் அகற்றிடப்படுக்கரை குறியி அவளை விட்டரன் கடல் வெளுத்தும்மாள் என் நிலா உயிருக்கு இறைவ போற்றிவான் தன்னிலாமது பதிச்சடில போற்றி என் புண்ணிய பயன் போற்றி அம்கயல் கண்ணி நாதனின் கருணை போற்றியால் தவுதல் இன்றிய செய்த தீமையால் விளையும் என்னையும் ஆளல் வேண்டுமோ எளியது எங்கு விழா என்று தேர்ந்து அழியையாவது உன்னருளின் வண்ணமே உண்மை நல் அறமுடைய நீர்மையாள் இம்மையும் மனு இயம்பினாயுது உண்மை நல் நெறிக்கு ஏது ஆதலால் உம்மையும் நலன் உடைய மொய்ம்பினேன ஆயினும் எனக்கு ஐயவோ குறை தீய புல் விளாம்பூறு செய்து என்னை காயும் மனமும் களிய கண்டவர் எனும் படிக்கு எளியன் ஆயினேன் என்ன அக்குறி எம்பிரான் அன்னவுக்கு எழாவளியே ஆகென பின்னும் அக்குறுகி தாழ்ந்து பேதையேற்கு இன்னும் ஓர் வரந்தருது என்றதாள் வழியை என்பது இம்மரபினுக்கு எல்லாம் பொழிய வேண்டும் என்பதோ எப்போதும் நீ சொன ஒளிய மந்திரம் போதி ஓதி நாங்களியை வெள்ளவும் கருணை செய்கன ஆவது ஆக என்று அமரன் நாயகன் எழுத்தினான் முடிந்த அம்மனு தாவி தெய்வதம் இருடி சொந்தமோடு ஓவில் வசை மூன்று ஓடு திரட்டினான் குறுமொழிவை என்று முள்வாய் குருவி தன் குளனும் தன்போல் அருமறை முதல்வன் இந்த ஆற்றலால் பறவைக்கு எல்லாம் பெருமை சால் வழியான் என்னும் பெயரவாய் மண்ணு உலக உலகின் மன்ன கருமணி கண்டன் செம்பன் கடைகளல் அடி சேர்ந்த அன்றே இக்கரி குருவி தான் நூற்று எய்திய வரத்தை தன்போல் ஒக்களும் எளிதாய் எய்த பெற்றதாள் உலகின் மேன்மை தக்கன் ஒருவன் வாழ தங்களை வாழ்வது என்ன மிக்கவர் எடுத்து ஊரும் பழமொழி விளங்கிற்று அன்று ஈசன் நடிக்கு அன்பு இல்லார்போல் எளியர் இல்லை யாவருக்கும் ஈசன் நடிக்கு அன்பு உடையார் போல் வழியார் இல்லை யாவருக்கும் ஈசன் நடிக்கு அன்பு இன்மையினால் எளிதாய் தெரிந்த ஏக்கயவாய் ஈசன் நடிக்கு அன்பு உடமையினால் வலிது ஆயிற்றே உயிருக்கும் கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் புசபம் நாளைக்கு முக்தி கொடுத்த படலம் அத்தி தந்த விமான அழகியார பத்தி தந்த பறவைக்கு மந்திர சித்தி தந்த திறன் இது நாளைக்கு முத்தி தந்த கருணை மொழிகுவாம் தேக்கு நீர் வைகை நாட்டு ஒருதன் விளக்கு ஆக்கும் மாடவை வைப்பு ஒன்று உள அவ்வையின் வெள்க்கு வீக்கு ஆள் செய்யும் வண்டுக்கு வீழ் நரவு ஆக்கு தாமரை வாவி ஒன்று உள்ளது ஆளும் மிக்க கயம் தலை அத்தலை வாடும் மீனம் அத்தனையும் வாய்ப்பெய்து சூழனந்து முத்து ஈனும் துறைக்கனே ஆழ்வதோர் செய்யதால் மடனர் நாரையே சிறிய நாள் மழையின்றி அச்சே இதழ் விரிய தாமரை ஓடை வியன்கரை இறைகுள் ஆரை இருவினை பௌவம் வரியது ஆகி வரப்ப வரந்தது ஆள் நுரை செறித்து அண்ணனோன் சிறை நாரையும் இறை விரும்பி அவ்வாவை இகத்து உருகி விரை வந்து ஒரு காண்டிடை வீழ்தலாள் புலை துறையிலோருக்கு இடனாகும் அப்புங்கர்வாய் முத்தரான முனிவர் குலாத்துடம் சுத்த ஆனந்த வாரியுள் தோய்ந்து தொன்ன சித்த மாசு களி சிவம் ஆகிய சத்தியதவ மாமுனி எங்கும் ஆள் கூப்பிட்டு எல்லை குனித்து சதுரமாயாப்ப மைந்து சுற்று எங்கும் படைத்துறை கூப்பு அமைத்து குளிய சந்தி யாம் மடம் காப்ப அமைந்து ஓர் கயம் தலை வல்லது ஆள் நிறைசை சண்பகம் சம்பகம் பாதிரி வேங்கைதே நிறைசை வஞ்சி இளஞ்சி குராமரா நிறைசை பிஞ்சுக நீல் மருது ஆகியா உரைசை பன்மரமும் புறத்து உள்ள ஆள் அந்த வாவியின் பேர் அச்சோதித்தம் என்று இந்த ஞாலம் இயம்புவதாள் இறையே உந்த வாவு கொடு ஊக்க எழுந்து முன் வந்தனா